இவ ஒண்ணு நெனச்சா, இங்க விதி வேற மாரி விளையாடுது. இவங்க எல்லாரும் இனிமே ஒரே இடத்துல தான் படிக்க போறாங்க போல இருக்கு. உடனே கிளாஸ் நடந்துட்டு போகும்போது டீச்சர் சூசனை வந்து என்னோட ரூம்ல வந்து பாரு அப்படின்னு சொன்னோன்னே, இவளும் வரா. உடனே அவங்க வந்து ஒரு பேப்பரை குடுத்து, இதில ஸ்டூடெண்ட்ஸோட நேமும், அவங்களோட ரோல் நம்பர் இதெல்லாம் எழுதி எனக்கு குடு. உன் ஹேண்ட் ரைட்டிங் சூப்பரா இருக்கும்ல அப்படின்னு சொன்னோன்னே, சரின்னு இவளும் எழுதி குடுக்குறா. அப்போ சொல்லிக்கிட்டு இருக்கா, நாளைக்கு வந்து சீட் மாத்த போறாங்களாம். நானே வந்து அவன் பேர் எழுதுனேன். ஆனா பாரு அவன் பேர் பக்கத்துல நான் வேற ஆள் பேர் எழுதிட்டேன் அப்படின்னு அவ ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கா. உடனே நம்மளோட ஃப்ரெண்டு சொல்றா, நல்ல சான்ஸை நீ மிஸ் பண்ணிட்டியே லூஸு. நீ அப்போவே அவன் பக்கத்தில் உன் பேரை எழுதியிருந்தா நீனு அவன் பக்கத்துலேயே உட்காந்துருக்கலாம்ல, வா நம்ம போய் ஏதாவது பண்ணலாம்னு சொல்லிட்டு இங்கே டீச்சர் ரூமுக்கு வந்து இவளோட பேரை பக்கத்தில் அவன் பேரை எழுதி வச்சுட்டு அவள் ஃப்ரெண்டு எழுதுறா. இவ ரெண்டு பார்த்துக்கிட்டு இருக்கா. உடனே அவங்க டீச்சர் வந்தோடனே ஒன்றும் ஹோம்ஒர்க் நோட்டு வைக்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி ஓடி வந்துடுறாங்க. நம்ம சூசனுக்கும் அப்படியே சந்தோஷம் தாங்க முடியல. ஆஹா நான் அவன் பக்கத்தில் போய் உட்கார போகிறேன், நாங்கள் 2 பேரும் ஒன்றா சேர்ந்து படிக்க போகிறோன்னு அப்படியே கற்பனை பண்ணிகிட்டு இருக்கல. பார்த்தா நம்மளை லயானை பார்த்துட்டு இந்த மூஞ்சி எப்போ பார்த்தாலும் பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு உடனே திரும்பிக்கிறா. அதோட இங்கே டீச்சரும் கிளாஸ் ரூமுக்கு வந்துட்டு, சரி நீங்கள் எல்லோரும் உங்கள் பேக் எடுத்துக்கிட்டு போய் வெளியே நின்னுங்க, நான் கூப்பிட ஒவ்வொருத்தராக வந்து உட்காருங்க, இனிமேல் அதுதான் உங்கள் சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பேர் நேம் சொல்லி கூப்பிடும்போது சூசனை கூப்பிட்றாங்க. அப்புறம் லயானை கூப்பிட்றாங்க. நீங்கள் 2 பேரும் ஒன்றா உட்காரணுங்க. 2 பேரும் பார்த்துட்டு, என்னது நாங்கள் 2 பேருமா அப்படின்னு கேட்டோம். டீச்சரை என்னாச்சு அப்படின்ட்டு. ஆனால் இவளுக்கு ரொம்ப மனசுக்குள்ளே கஷ்டமாக பச்சிச்சே. இவன் இந்த மூஞ்சி பக்கத்தில் நான் உட்காரணும், நான் ஒன்று நினச்சேன், ஏன் தான் இப்படி கொண்டு நடக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கா. உடனே நம்மளோட லீன் வந்து லயானை எழுப்பி எப்போ பார்த்தா தூங்கிக்கிட்டே இருக்காது, கொஞ்சமாவது படி அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணிட்டு போகிறா. இவனு ஏன் எப்போ பார்த்தா தூங்கிக்கிட்டே கொஞ்சம் படிக்கலாம்ல அப்படின்னு கேட்டோன்னே, உன் வேலையை பாரு அப்படின்னு லயான்னு சொல்லிடுறான். ஆனால் இவன் ஃப்ரெண்டுகிட்ட புலம்பிக்கிட்டே இருக்கா, ஐயோ நான் ஒன்று நினச்சா அப்படி நடக்குது, நான் அவன் பக்கத்தில் உட்காரன்னு பார்த்தா இந்த சுடுமுஞ்சு பக்கத்தில் என்னை உட்கார வச்சுட்டானா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நம்ம ஹீரோயின் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க. அப்போ பார்த்தா அந்த நேரத்தில் லயானை லின்னு வராங்க. உனைவா இப்போ பாரு நான் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு லின் அப்படின்னு கூப்பிட்டுறான் அவன் ஃப்ரெண்டு. உடனே அவனை பார்த்து சிரிச்சுட்டு ஹாய் அப்படி சொல்லிட்டு போகிறான். பற்றியா அவனை பார்த்து சிரிச்சுட்டு போகிறான்னு சொன்னோன்னா நம்ம ஹீரோயினுக்கு அப்படியே சந்தோஷம் தாங்க முடியல. இன்றைக்கி எப்படியாவது அவன்கிட்ட நம்ம பேசுகிறணும் அப்படின்னு தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு, நான் தான் சூசன், நான் அவன்கிட்ட ஒன்று பேசணும் அப்படின்னு சொல்லலான்ட்டு இவ பார்த்துக்கிட்டு இருக்கா. ஆனால் அவனும் வந்து அவளை கிராஸ் பண்ணி போய்கிட்டே இருக்கான். பாவம் இவளுக்கு தான் தைரியமே வரமாட்டேங்குது. இங்கே நம்மளோட தானியாவை கட்டுறாங்க. அவள் பாவம் தனியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. அவனை கிளாஸ்மேட்டு எல்லோரும் ஃபுட் ஷேர் பண்ணும்போது இவளும் கொடுக்குறா. இது நல்லா சமைச்சிட்ருக்காங்களா, யார் சமைச்சது அப்படின்னு கேட்டோன்னே, இது எங்கள் அப்பா சமைச்சாங்க அப்படின்னு அவள் சொல்கிறா. அப்படியே தான் எங்கள் அம்மா கொடுத்த ஃபுட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னா அதை பார்த்து சந்தோஷமாக அப்படியே சாப்பிட்றா. என்னென்னு தெரியல அவங்க ஃபேமிலிக்குள்ள என்ன பிரச்சனை. அப்போ பார்த்து ஒரு டீச்சர் வந்து, நீ நல்லா வயலின் வாசிப்பியாமல உங்கள் அப்பா சொன்னாங்க, அதனால் ஒரு பக்கத்தில் ஒரு கிளாஸ் ரூம் இருக்குது, நீ ஃப்ரீயாக இருக்கல, நீ போய் வயலின் வாசி அப்படின்ட்டு அவங்க சாவி கொடுத்துட்டு போகிறாங்க அந்த தானியாட்ட. இங்கே சூசன்ட்டு அவங்க கிளாஸ் டீச்சர் சொல்லிட்டு இருக்காங்க, பிளாக் போர்டை வந்து கொஞ்சம் நீ க்ளீன் பண்ணிவிட்டு அதில் நீ சில இதெல்லாம் நீங்கள் ரைட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே இவளும் சரின்னு ஒத்துக்கிறா. இவள் ஃப்ரெண்ட்டு வந்து ஹெல்ப் கேட்குறா. அவள் ஃப்ரெண்டு ஐயோ என்னால் முடியாது அப்படின்ட்டு சரின்னு சொல்லி கிளாஸில் வந்து அவங்க கிளாஸ்மேட்டு கேட்டு அவங்களாம் தலையை தெறிக்க ஓடுறாங்க. எங்களால் முடியாது, நாங்கள் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்ட்டு. பாவம் இவன் மட்டும் தனியாக உட்காந்துக்கிட்டு இருக்கா. அப்போ அங்கே லின்னு லயான் வந்தோடனே லின்னு கேட்குறான், நீ என்ன இங்கே தனியாக உட்காந்துக்கிட்டு இருக்கா, நீ வீட்டுக்கு போகலையா அப்படின்ட்டு. ஏன்னா அவன் கிளாஸ் லீடர் இல்லை, அதனால் அவனும் போகலை. இல்லை இந்த மாதிரி போர்டு க்ளீன் பண்ணிவிட்டு என்னை எழுத சொல்லியிருக்காங்க, நான் எழுதணும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் ஹெல்ப் பண்ண யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது லின்னு சொல்கிறான், கவலைப்படாத நான் இருக்கேன், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னோன்னே உங்கள் 2 பேரும் வரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம ஹீரோயினே, பாரு நீ எனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறா சில, ஆனால் பாரு சில கிளாஸ் மட்டும் நம்ம கண்ணாண்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே உடனே நம்ம லயானே எந்திரிச்சு சரி நானே ஹெல்ப் பண்ணுறேன் கூட, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டோன்னே, நீ வந்து பியோனா வாசிக்கிற மாதிரி ஒரு ட்ராயிங் பண்ணுவேன் அப்படின்னு இப்போ சொல்கிறேன். உடனே அவனை அழகாக ட்ராயிங் பண்ணோன்னா நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு, வா நீ சூப்பராக ட்ராயிங் பண்ணுற, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே அவனும் வேறு என்னமோ ஒன்று வரைகிறான். உடனே அதை பார்த்துட்டு இது என்னது அப்படின்னு கேட்டோன்னா அதுக்கு அவன் சொல்கிறான், அவன் கண்ணாடியை பார்த்தா தெரியும் அப்படின்ட்டு. இது நான் இல்லை, நான் என்ன இவ்வளோ கவலமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியில் அவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு வழியாக அப்படியே அழகாக போர்டுலாம் வரைஞ்சி முடிஞ்சோடனே இவனும் பார்த்து சிரிச்சுட்டு அவனை பார்க்குறான். அவன் ஊருண்டு இருக்கான். அவனாச்சு இவன்கிட்ட போய் நான் பார்க்குறேனே அப்படின்னு சொல்லிட்டு அவன் எந்திரிச்சு போகிறான். அடுத்த நாள் ஸ்கூல் ஓப்பன் ஆகுது, எல்லோரும் போர்டில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவனை இவனும் வந்து என்ன போர்டு சூப்பராக இருக்கா, நான் தான் எல்லாமே வரைஞ்சேன்னு சொன்னோன்னே சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இவன் போர்டை பார்க்குறா. பக்கத்தில் அவன் ஹார்ட் போட்டு இவனோட பேரும் அவளோட பேரும் எழுதியிருக்குது. உடனே இதெல்லாம் யார் எழுதுனது அப்படின்னு சொல்லி இருக்கையில லின்னு லயானும் வந்துடுறாங்க. உடனே இவ சொல்கிறா, ஐயோ இது நான் எழுதவே இல்லை, நானும் இப்போ தான் வரேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்கிறா. அதுக்கு லயன் சொல்கிறா, நான் தான் அன்னைக்கே சொன்னல எனக்கு உன்னை பிடிக்கவே பிடிக்காதுண்டு. உடனே அவங்கள பசங்களாம் இவருக்கு அவரை பிடிக்காதான்ப்பா அப்படின்னு கிண்டடிக்கிறாங்க. நம்ம ஹீரோனுக்கு ரொம்ப சேமாக போயிடுச்சு. ஐயோ இதெல்லாம் லின்னு முன்னாடி நடக்குது, அவன் என்ன நினச்சிக்கோணும் அப்படின்னு அவள் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா. இங்கே நம்ம லயான் வந்து கேசட் எடுத்து பார்க்குறான். அதாவது அவள்கிட்ட எடுத்து அந்த கேசட் எடுத்து பார்க்குறான். ஹார்ட் போட்டிருக்கா. அதை பார்த்துட்டு இவனும் அப்படி மௌனமாக அப்படி சிரிக்கிறான். அடுத்த நாள் ஸ்கூலுக்கு வராங்க. அப்போ நம்மளோட மையா வந்து இவள்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கா. உன்னோட சைக்கிளோட டியூப்பை வந்து காற்றை நான் பிடிங்கி விட்டுறேன், அப்போ தான் நீ ஈவினிங் வந்து நீ லின்னோட போகலாம் அப்படின்னு ஐடியா கொடுக்குறா. இது சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளாஸில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவள் பக்கத்து பெஞ்சில் உள்ள பாக்ஸ் கீழே விழுந்துருந்து லயானே இவங்களும் ஒன்றாவே எடுக்க போகிறாங்க. அப்போ கை 2 பேரும் போய்
மோதிக்குது. அதோட இவன் டக்குன்னு திரும்பி ஆனால் அவன் மட்டும் அந்த பாக்ஸை எடுத்து கொடுத்துறான். இங்கே கிளாஸ் ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குது. அப்போ அவன் தூங்கிக்கிட்டு இருக்கான். அவனை டீச்சர் எழுந்திரிச்சு நீ வந்து போயத்தை ரீட் பண்ணு அப்படின்னு சொன்னேன். இவளும் அவனும் எழுந்திரிச்சு போயம் ரீட் பண்ணுறாங்க. ஆனால் இவன் தான் அவளுக்கு வந்து இவ தான் வந்து அவனுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஸ்கூலும் முடியுது. உடனே நம்ம ஹீரோயின் அந்த ட்ராமா ஸ்டார்ட் பண்ணிடுறா. ஐயோ எங்கள் சைக்கிள் பஞ்சர் ஆக்கணும் என்ன செய்யுது அப்படின்னு கேட்டோன்னா லின்னு சொல்கிறான் ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் அவனை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இவன் அப்படியே கற்பனையில் மிதக்கிறாமா அப்படியே அவன் கூட போகிற மாதிரி அப்படியே கற்பனை பண்ணிகிட்டு இருக்கும்போது அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு ஒரு வாய்ஸ் கேட்குது. உடனே யார்டா நீ எதுக்குள்ள தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டோம். லைன் சொல்கிறான் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் என் சைக்கிளை நீ ஓட்டிகிட்டு வா நானும் அவனும் ஒன்றா சேர்ந்து போய்க்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் அவன் சைக்கிளை ஒட்ட கொடுத்துட்டு அவங்க 2 பேரும் ஒன்றா போகிறாங்க. எப்போ பார்த்தாலும் இவன் என் கற்பனையில் மண்ணள்ளி போட்டுக்கிட்டே இருக்கானே அப்படின்னு நம்ம ஹீரோயின் புலம்பிக்கிட்டே வரா. இங்கே நம்மளோட தானியா வந்து வயலின் வாசிச்சுக்கிட்டு இருக்கா. உடனே அந்த மியூசிக் டீச்சர் வந்துட்டு உன் வயலின் சூப்பராக இருக்குது நல்லா வாசிக்கிறா ஆனால் ஏன் இவ்வளோ சேடாக மியூசிக்கை தேர்ந்தெடுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவர் போயிடாரு. கிளாஸ் ரூமில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினுக்கு அர்ஜென்ட்டாக பாத்ரூம் வருது போல் இருக்குது. உடனே பார்த்தா இவன் தூங்கிக்கிட்டு இருக்கான். அதோட இவன் பக்கத்தில் உள்ள டெஸ்க்கை நோட்டோன்னா இவனை எழுந்திரிச்சு வள்ளி கொடுக்குறான். இவளும் போயிட்டு வரா. பார்த்தா அப்பவும் தூங்கிட்டு இருந்தோன்னா இவன் சரின்னு சொல்லிட்டு புக் எடுத்துகிட்டு அப்படி கீழே உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கா. உடனே இவன் முழிச்சு பார்க்குறான். நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க கீழே உட்காந்து அப்படின்னு கேட்டோன்னா நீ தூங்கிக்கிட்டு இருந்தில்ல அதான் நான் இங்கேயே உட்காந்து படிக்கிறேன் எழுப்ப வேண்டியதானே என்னை பார்க்க என்ன உனக்கு மிருகம் மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்படி இல்லை ஓரளவு அப்படின்னு சொல்லிட்டு இவளும் போய் உட்கார. அதோட உட்காந்துட்டு கேட்குறேன் நம்ம வேணால் சீட்டை மாற்றிக்கோமா அப்படின்ட்டு அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். ஆனால் அடுத்த நாள் கிளாஸ்க்கு வந்து பார்த்தா இவளோட சீட்டில் அவன் உட்காந்துக்கிட்டு இருக்கான். ஆனால் இவளும் பார்த்துட்டு பரவாயில்ல இந்த மூஞ்சி கூட எனக்கு அப்பப்போ ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சந்தோஷப்பட்டு இருக்கும்போது அங்கே மியூசிக் டீச்சர் வரும். நான் தான் இந்த மியூசிக் டீச்சரு உங்களோட டீச்சரு வந்து நம்ம புதுசாக நம்ம வந்து ஸ்கூலில் வந்து ரேடியோ ஸ்டேஷனும் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதில் நீங்கள் வந்து சாங் பாடலாம் போயம் சொல்லலாம் ஆர்டிக்கல் வாசிக்கலாம் பியானோ எது வேணாலும் பண்ணலாம் உங்கள் திறமையை காட்டுங்க அப்படின்னு டீச்சர் சொல்லிட்டு போகிறாங்க. பார்த்தா இந்த ரேடியோ ஸ்டேஷனில் நம்ம லீடரும் சேர்ந்துருக்கான் போல இருக்காமல் ஏதோ ஆர்டிக்கல் படிச்சுக்கிட்டு இருக்கான். ஆனால் நம்ம ஹீரோயின் சொல்கிறா இல்லை நானும் இதில் எப்படியாவது ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டு மயவும் இவங்களும் வராங்க. வந்தோடனே பார்த்தா அங்கே ரேடியோ ஸ்டேஷனில் இவங்க எல்லோரும் உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது இவன் சார்கிட்ட சொல்கிறா சார் நாங்களும் இதில் நாங்கள் பேசலாமா அப்படின்ட்டு பேசலாமே அப்படின்னு அவன் சொல்கிறான். சரி நீ எடுத்து பேசுகிறா. ஆனால் இவளுக்கு பாவம் நர்வஸில் அவளுக்கு சரியாக பேசவே முடியல. உடனே அவன் ஃப்ரெண்டு நான் பேசுகிறேன் சார்ன்னு சொல்லிட்டு அதை வாங்கி இவள் சூப்பராக பேசுகிறா அப்படி எப்படின்ட்டு. உடனே அந்த மியூசிக் டீச்சரும் பரவாயில்ல மையோ நீ நல்லாவே பேசுகிற உனக்கு கற்பனை திறன் நிறையா இருக்குது அதனால் நீயும் ஜாயின் பண்ணிக்க ஆனால் இவள் வேண்டாம் அப்படின்னு சொன்னோன்னே இவள் ரொம்ப சேடாக போயிடா. ஐயோ என்னடி நான் ஒன்று நினச்சேன் இது ஒன்று நடக்குது நீ இப்போ ஜாயின் பண்ணுறதா ரொம்ப முக்கியம் நான் எப்படியாவது ஜாயின் பண்ணணும்னு நான் அவனை பார்த்துக்கிட்டே இருக்கணும் ஏதாவது ஐடியா பண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அங்கே நம்மளை லின்னு வரான். வந்தோடனே லின் இவள் சூப்பராக ஆர்டிக்கல் எழுதுவாள் இவள் ஹேண்ட் ரைட்டிங் தான் நல்லா இருக்கும்ல ஒருவேளை நீ படிக்கிறது கூட இதை யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னோன்னே அவனும் சரி நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். உடனே இவள் சொல்கிறா இது கண்டிப்பாக அவங்க ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்ட்டு தெரியலையே அப்படின்னு மைய சொல்கிறா. இங்கே டீச்சர் உட்காந்துக்கிட்டு இருக்கையில் பார்த்தா அவங்களுக்கு ஒரு டவுட் வந்துடுது. அந்த சீட் மாற்றுற விஷயமா அவங்க எழுதுன சொன்ன ஹேண்ட் ரைட்டிங்கில் ஏதோ அடித்து எழுதுன மாதிரி இருக்குது. ஒன்று அந்த சீட்டை எடுத்து அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது உண்மையிலே அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களா இல்லை சீட்டை மாற்ற போகிறாங்களான்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாய் நெக்ஸ்ட் இதில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.